அனைவருக்கும் அலமையில் அடுப்பங்கரையின் வணக்கம். குக் வித் கோமாளி ப்ரோக்ராமில் கிரேஸ் மேடம் செஞ்சு ஜட்ஜஸ் கிட்ட நல்ல அப்ரிஷியேஷன்லாம் வாங்கி இன்னைக்கு ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கக்கூடிய கேப்சிகம் அல்வா தான் நாம் இப்போ செஞ்சு பார்க்க போகிறோம். கேப்சிகம் அல்வா செய்கிறதுக்காக 3 கேப்சிகம் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம எடுத்துக்கிட்ட கேப்சிகமோட அந்த ஹெட்டை மட்டும் கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துட்டு பாருங்க, உள்ளுக்குள்ள நல்ல விதை இருக்கும். இந்த விதையெல்லாம் நீக்கி சுத்தமாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இதை ஒரு இட்லி பாத்திரத்துலையோ இல்லையோ ஒரு இடியாப்பம் அந்த மாதிரி வைப்போம் இல்லையா, நம்ம வேக வைப்போம் இல்லையா, அந்த பாத்திரத்தில் ஒரு 10 மினிட்ஸ் 8 to 10 மினிட்ஸ் வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சுட்டு மூடி போட்டு மூடி வேக வச்சிடலாம். ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு பாருங்க, இந்த மாதிரி வெந்திருக்கும். இது வந்து ரொம்ப கொலன்னு ஆயிடக்கூடாது, தண்ணி விட்டு அப்படி ஆயிடக்கூடாது. லைட்டாக அதோட ஸ்மெல் போகிறதுக்காக தான் நம்ம வேக வைக்கிறோம். அதை ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். சின்ன ஜாராக இருக்கிறதுனால நான் 2 டைம் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். மிச்சத்தையும் போட்டு அதே மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அல்வா செஞ்சு பாருங்க. இது கேப்சிகம்னு நீங்கள் சொன்னாதான் மற்றவங்களுக்கு தெரியும். இப்போ ஒரு வானலியில் ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டுட்டு அதில் முந்திரி, பாதாம், பிஸ்தா இப்படி என்ன ட்ரை ஃப்ரூட்ஸ் நம்மக்கிட்ட இருக்கோ அதெல்லாம் நல்லா வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கலாம். நல்லா ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் உப்பி வரட்டும். இப்போ அதை தனியாக எடுத்து வச்சுட்டு அதே எண்ணெயில் நாம் அரைச்ச அந்த விழுதை சேர்த்துடலாம். இப்போ எனக்கு இந்த கப்புக்கு ஒரு 1/2 கப் வந்திருக்கு இந்த அரைச்ச விழுது. இதை சேர்த்துட்டு நல்ல அல்வா கிண்டுற மாதிரி கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். நம்ம நல்லா கிண்டும் போது தான் அதோட அந்த கேப்சிகமோட வாசனைலாம் போயிடும். தேவைப்பட்டால் இன்னும் 1 ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. ஆனால் ரொம்ப நெய் வேண்டாம். இது வந்து அதிகமாக நம்மளோட கோதுமை அல்வா அளவுக்கு நெய் குடிக்கிறது இல்லை. இப்போ நெய்யெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர்ற இந்த ஸ்டேஜில் சுகரை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச விழுது 1/2 கப் இருந்தது இல்லையா, அதனால அதே கப்புக்கு 1/4 கப் சுகர் எடுத்திருக்கேன். பாதி அளவுக்கு சுகர் எடுத்துக்கலாம். இந்த 1/4 கப் சுகர்ன்றதுக்கு எனக்கு ஒரு 4-5 ஸ்பூன் தான் வந்துச்சு. இப்போ சுகரோடு சேர்த்து நல்லா அதை கிண்டி விடுங்க. இப்போ கலர் சேஞ்ச் ஆகி ஒரு மாதிரி டார்க் க்ரீன் வரும். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நம்ம இதில் கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணும்போது மறுபடிக்கும் அந்த கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். இப்போ அந்த கார்ன்ஃப்ளவரில் நல்லா தண்ணி விட்டு லம்ஸ் இல்லாமல் அடித்து எடுத்துக்கலாம். இப்போ இதோட அந்த கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் கைவிடாமல் கிண்டுங்க. நல்லா கைவிடாமல் கிண்டிடுங்க, ஏன்னா இந்த டைமில் லம்ஸ் வந்துடும். அதனால் கைவிடாமல் கிண்டிட்டு அதோட பச்சை வாசனை போயிருக்கும் இதுக்குள்ளே. அதை செக் பண்ணிவிட்டு நாம் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ட்ரை ஃப்ரூட்ஸை இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை கிண்டி விட்டோம்னா செம்ம சூப்பரான கார்ன்ஃப்ளவர் அல்வா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நமக்கு கிடச்சிரும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது வரைக்கும் அலமையில் அடுப்பங்கரை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.